வணக்கம், வெல்கம் டு சாரீஸ் எக்ஸிம் யூடியூப் சேனல். இப்போ நாங்கள் வந்து வீனஸ் 100 லிட்டர்ஸ் சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்கு ஒரு சைட்டில் இன்ஸ்டால் பண்ணுறோம். அதை பற்றி தான் இப்போ காமிக்கிறோம். பாருங்கள், அந்த பாக்ஸை காட்டன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கள் ஸ்டாஃப் விஜயகுமார் அண்ட் பேட்ரிக் டீம் வந்து எடுத்து கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. இது வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. இந்த கிளைண்ட் வந்து ஏற்கனவே ஒரு சோலார் வாங்கி சாட்டிஸ்ஃபைடு ஆன கிளைண்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்னொரு புது வீடு வாங்கியிருக்கேன், அந்த வீட்டுக்கு இன்ஸ்டால் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அந்த சைட்டுக்கு கூப்பிட்டாங்க, போய் டெலிவரி பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறோம். இப்போ அதே தான் நம்ம ஸ்டாண்டை எரெக்ஷன் பண்ணுறாரு மிஸ்டர் விஜயகுமார். ஸ்டாண்டை தூக்கி வைக்கிறாங்க. அது வந்து கார்னரில் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் பெரிய அப்பார்ட்மெண்ட் ஆச்சா, அதனால் கார்னரில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மற்ற ஸ்பேஸ் ஒன்றும் அவர் பவர் பிளான்ட்டு போட போகிறாரு. ஸோ அதுக்காண்டி நாங்கள் வந்து ஓரமாக வச்சுருக்குறோம். சரிங்களா? அந்த சைடு நார்த் சைடு, இது வந்து சவுத் சைடு. ஸோ எப்பொழுதுமே டேங்க் வந்து நார்த் சவுத் ஃபேஸிங் தான் இருக்கும். ஆனால் அந்த ஓரியன்டேஷனில் வச்சா தான் ஹாட் வாட்டர் கிடைக்கும். ஸ்டாண்ட் அசம்பிள் பண்ணுறாங்க. இப்போ நம்ம விஜயகுமார் வந்து டேங்க்கை லிஃப்ட் பண்ணிட்டாரு பாருங்கள். அவர் ஒரே ஆளை தூக்கிட்டு வந்து அந்த ஸ்டாண்டில் வச்சுருவாங்க. வச்சுட்டாங்களா? இது வந்து ஒரு அசம்பிளி காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சோலார் வாட்டர் ஹீட்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. சோலார் வாட்டர் ஹீட்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சோலார்னா ஃபெயிலியர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 100% சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. எங்களுக்கு சென்னையில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு 5000 கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க எல்லாம். இந்த வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது குளம்பேட்டை ஒரு ஏரியாவில், குளம்பேட்டில் வந்து ஒரு இதில் இன்ஸ்டால் பண்ணுறோம். பாருங்கள், டேங்க் அசம்பிள் பண்ணி வச்சுட்டாங்கப்பா. டேங்க்கெல்லாம் ஸ்க்ரூ பண்ணுறாங்க. அவங்க ஸ்க்ரூ பண்ணிகிட்ருக்குறாங்க டீமு. இப்போ இதுன்னா நாங்கள் பாதியாக இன்ஸ்டால் பண்ணோம். அதுக்கப்புறம் கிளைண்ட் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து வீட்டுக்கு வரல, வந்த பிறகு தான் டியூப் மாட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போதைக்கு அவங்களோட ஸ்பேஸ்க்காண்டி காமிக்கிறதுக்காண்டி இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவர் இன்னும் ஒரு 10 days கழித்து தான் ஃபுல்லாக எரெக்ஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அப்படி சிம்பிளாக எரெக்ஷன் பண்ணி வந்துட்டோம். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை. அதுதான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்கிறோம். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் அதை நானும் பண்ணிகிட்ருக்குறேன். அதில் பாருங்கள், போட்டு ஸ்க்ரூ பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்க்ரூ பண்ணி இது வீனஸுடைய ப்ராடக்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். 5 years கம்பெனி வந்து 5 years கேரண்டி கொடுக்குறாங்க. வீனஸ் கம்பெனி வந்து 65 years ஓல்டு கம்பெனி. நாங்கள் வந்து 25 years அந்த ஃபீல்டு இருக்கிறோம். ஆமாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா. தேங்க்ஸ்.